friends, வணக்கம். வெல்கம் டு தனா சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி பாதாம் பால். பாதாம் பால் நல்லா காட்டா, நல்லா டேஸ்டா எப்படி செய்யறதுன்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம ஒரு தடவை இந்த பாதாம் பவுடரை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா எப்பெல்லாம் நம்மளுக்கு பாதாம் பால் குடிக்கணுமோ அப்பெல்லாம் சாப்பிடலாம். இந்த பாதாம் பாலில் நல்ல ஒரு இம்யூனிட்டி பவரும் இருக்குது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்மளுக்கு கோல்டு, காஃபு, மூக்கடைப்பு, ஜலதோஷம் எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த சீசனில் வேணாலும் இந்த பாதாம் பாலை நம்ம குடிக்கலாம். இப்போ வாங்க லேட் பண்ணாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் 1/4 கப் அளவுக்கு பாதாம் பருப்பு சேர்த்துக்கிறேன். மறு 1/4 கப்புக்கு பிஸ்தா பருப்பு எடுத்திருக்கேன். மறு 1/4 கப்புக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இது மூணுத்தையும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட பாதாமும் முந்திரி மட்டும் இருந்தால் கூட நீங்கள் அதையும் வறுத்தும் செஞ்சுக்கலாம். இப்போ இது நல்லா கலர் மாறி வந்திருக்கு, நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். இது ஆறட்டும். இப்போ அதே பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு லவங்கம் சேர்த்துருக்கேன். கூடவே 9லேருந்து ஒரு 10 ஏலக்காய். இந்த மிளகும் லவங்கமும் சேர்க்கும்போது நம்மளுக்கு தொண்டையில் இருக்க கரகரப்பு எல்லாமே நல்லா சரியாகும். இப்போ இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிருக்கேன். இப்போ நல்லா ஆறி இருக்குது நம்ம வறுத்து வச்ச பாதாம், முந்திரி, பிஸ்தா. இப்போ அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். அது கூடவே மிளகு, லவங்கம், ஏலக்காவையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். ஏன்னா மஞ்சத்தூளும் நல்ல ஒரு இம்யூனிட்டி பவர் உள்ளது. அதனால் அதையும் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொரப்பாக வேணும்னா நீங்கள் கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்மளோட பாதாம் பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே வைக்காமல் ஒரு கிண்ணத்துலேயோ ஒரு பிளேட்லேயோ போட்டு நல்லா மிக்சியோட சூடு ஆறுற வரைக்கும் நம்ம நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டே போகாது. ஒரு வேளை கெட்டு போயிடுமோ உங்களுக்கு பயமாக இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போல்லாம் பாதாம் பால் செய்யணுமோ அப்போல்லாம் நம்ம எடுத்து பாதாம் பால் செஞ்சுக்கலாம். இப்போ நான் பாதாம் பால் எப்படி பண்ணுறது வாங்க அந்த ப்ராசஸ் காமிக்கிறேன். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். பச்சை பால் தான் சேர்த்துருக்கேன். பால் நல்லா பொங்கி வர அளவுக்கு நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பால் பாருங்கள் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் சிம்மிலே வச்சு பாலோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பால் நல்லாவே கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க பாதாம் பவுடரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் 3 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அதுக்கு 3லேருந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது பெரிய ஸ்பூனுன்றதுனால நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு 3 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறமா இதில் நடுவில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டே நம்ம நிறைய சர்க்கரை சேர்த்துக்கணும்னா பால் திரிஞ்சிரும். அதனால் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி பால் நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு ஒயிட் சுகர் பிடிக்கலன்னா நீங்கள் ப்ரௌன் சுகரும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த பாதாம் பாலை உங்களுக்கு சூடாக வேணும்னா சூடாக குடிக்கலாம், இல்லை சில்லுன்னு வேணுனாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சில்லுன்னு குடிக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் சூடாக குடித்தோம்னா நம்ம தொண்டையில் இருக்க கரகரப்பு, ஜலதோஷம் எல்லாமே ஓரளவுக்கு ரிலீஃப் ஆன மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால தான் சூடாக குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள் நம்ம சுட சுட பாதாம் பால் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக பிஸ்தா பருப்பு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பாதாம் பால் எவ்வளோ ஈஸியாக நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிப்பியும் கூட, நிறைய இம்யூனிட்டி பவர் இருக்குது. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம். ரொம்ப நல்லது. மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த பாதாம் பாலை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக எனக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆல்ன்ற பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனே கிடைக்கும். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். டேக் கேர். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.